வாழ்க வளமுடன். புயல் வெள்ளம் சென்னையே மூழ்கிடுச்சு. மக்கள், வாயில்லா ஜீவன்கள் பட்ட அவஸ்தை, உயிர் கொடுத்த ஜீவன்கள், இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இந்த மழை வெள்ளத்தில் பட்ட அவஸ்தையை, மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்ல வார்த்தைகளே இல்லை. உயிர் துறந்தவர்களுக்கு அஞ்சலி. இந்த மழை நமக்கு ஏராளமான பாடம் கற்றுக் கொடுத்துருக்கு. மனித நேயம் இருக்குங்கிறத பார்த்தோம். அவங்களுக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எப்போவுமே நாமளும் கொஞ்சம் அவேர்னஸோடு இருக்கணும். ஏன்னா மழையின் தாக்கம் அப்படி இருந்தது. இப்போது ஓரளவு சகஜ நிலைக்கு திரும்பி கொண்டிருக்கிறது சென்னை. இந்த மழைக்காலத்தில் சுவாச மண்டலத்தில் ஏற்படும் வைரஸ் தொற்று, சளி, காய்ச்சல், இருமல், அடுக்கு தும்மல், வாந்தி, வயிற்றுப்போக்கு, இதிலிருந்து எப்படி காத்துக்கொள்வது? இதற்கான வீட்டு வைத்தியம் என்ன? சிம்பிளாக பார்க்கலாம். சில வாசனைகள் உடனே மூக்கில் தண்ணி வருது. சில சமயம் சில ஊதுவத்தி ஏற்றி வைக்கிறோம், கற்பூரம் ஏற்றுறோம், அப்போ அந்த மாதிரி வருது. கொசுவத்தி சுருள்லாம் ஏற்றி வச்சா கூட அந்த மாதிரி ஆயிடுது. செய்யக்கூடாத சில விஷயங்கள் நோய் எதிர்ப்பு திறனை எப்படி அதிகரிக்கிறது? இதை பற்றி நம்ம அனைவருக்குமே ஒரு தெளிவு வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த டிசம்பர் மாதம் வந்தாலே சுவாச மண்டலம், அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான நேரம். அதுங்கூட இப்போ புயல், மழை, வெள்ளம், ரொம்ப பேர் இடுப்பளவு தண்ணி, முட்டி வர தண்ணி இப்படி நின்றுண்டு இருந்தாங்க. நம்ம பார்த்தோம் டிவியில் எல்லாம். தண்ணியில் எல்லாமே கலந்து வந்துடுது. இயல்பு நிலை திரும்புகிற இந்த நேரத்தில் உடல் உபாதை தலை தூக்கும். ஒன்றொன்னா பார்க்கலாம். எளிய வழிமுறைகளையும் பார்க்கலாம். முதல்ல சளி பிரச்சனை. இந்த நேரத்தில் சுற்றுச்சூழல் வெப்பநிலை குறைவாக இருக்கிறதால சளி, தும்மல் வருது. ஆஸ்துமா பிரச்சனை அதிகமாக வருது. சுவாச மண்டலத்தில் எந்த பிரச்சனை இருப்பவர்களாக இருந்தாலும் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க என்னெல்லாம் செய்யக்கூடாது? பேசிக்காக தவிர்க்க வேண்டியது நம்பர் 1 என்ன அப்படின்னாக்கா, வெறும் தரையில் படுக்கிறத தவிர்க்கணும். ஏன்னா மழை வெள்ளத்தால் உங்கள் உடல் வெப்பநிலை குறைந்திருக்கும். தரையின் குறைந்த வெப்பநிலை நம்ம உடலில் ஏறி அதன் மூலமாக நம்ம உடல் வெப்பநிலை குறைஞ்சி அதன் மூலமாக சைனஸ் பிரச்சனையோ ஆஸ்துமா பிரச்சனையோ அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வெறும் மேட்டு போட்டு படுக்காமல் வெப்பம் மூட்டக்கூடிய ஃபோம் பெட்ஸு அது இல்லைன்னா பரவாயில்ல. வெப்பம் மூட்டக்கூடியவாறு 2-3 பெட்ஷீட்டோ இல்லை வேறு புடவையோ துணியோ இந்த நேரத்தில், இந்த மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்க நேரத்தில் நம்ம கையில் கிடச்சதை 2-3 சேர்த்து போட்டு படுக்கலாம். இப்படி ஏதாவது மாற்று ஏற்பாடு செஞ்சுக்கணும். ஃபேனுக்கு கீழே நேரடியாக படுக்கக்கூடாது. 3வது என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, காலையில் எழுந்ததும் நேரடியாக பச்சை தண்ணியில் முகம் கழுவாமல் வெந்நீரில் கழுவலாம். கொஞ்சம் வெந்நீர் எடுத்து 1/2 ஸ்பூன் கல்லுப்பு போட்டு வாய் கொப்பளிக்கும்போது தொண்டைக்கு இதமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கணும். அடுத்தது 3வது ஆவி பிடிக்கிறது. இந்த ஆவி அலர்ஜி, மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஆவி பிடிக்கிறது அருமருந்து. மருந்து சாப்பிட்டா உள்ளே வேலை செய்யும். ஆனால் ஆவி பிடிக்கிறது நேரடியாக அந்த இடத்துக்கே போய் வேலை செய்யும். நமக்கு பாதிப்பு சுவாச மண்டலத்துக்கே நேரடியாக போய் அப்ளை பண்ணுறது இந்த ஆவி பிடிக்கிறது. ஆவி பிடிக்கிற சுடு தண்ணியில் 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கொதித்த பின்ன அதை எடுத்து ஒரு மூக்கை மூடி ஒரு மூக்கு வழியாக ஆவி பிடிச்சி நல்லா உள்ளே இழுக்கணும். அதே மாதிரி அந்த ஆவி, அந்த ஸ்டீமு உள்ளே போகிறத நம்மளால் உணர முடியும். அடுத்தது இன்னொரு மூக்கு. இப்படி பண்ணும்போது இந்த சுவாசப்பாதை கிளியராக ஆக இந்த ஆவி எப்படி உள்ளே போகிறது, ட்ராவல் பண்ணுறது நம்மளுக்கு நல்லா தெரியும். ஸோ ஒரு நாஸ்ட்ரல் ஆவியை இழுத்து மறு நாஸ்ட்ரலில் வெளியே விடணும். அடுத்த நாஸ்ட்ரல் வழியாக ஆவியை இழுத்து மறு நாஸ்ட்ரல் வழியாக வெளியே விடணும். இன்னொரு மெத்தடு, 2 நாஸ்ட்ரல் வழியாகவும் ஆவியை இழுத்து 1 செகண்ட் உள்ளே வச்சு வெளியே ஏற்றிடணும். அடுத்தது 4வது, இந்த மழைக்கால தொற்றுக்கு
நாம் வீட்டிலேயே இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து அருமையான ஒரு பானம் தயாரிக்கலாமா? வாங்க. எடுத்த உடனே இங்கிலீஷ் மருந்து தேடாமல் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியாகலைன்னா டாக்டர்கிட்ட போய் பாருங்கள், ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்குங்க. சரி, நம்ம வீட்டில் தயாரிக்கிற பானத்துக்கு தேவையான பொருள்கள் என்ன அப்படின்னாக்கா, 200 மில்லி லிட்டர் பால் எடுத்துக்கணும். அரை சிட்டிகை பட்டை பொடி, பட்டையை நல்லா பவுடர் பண்ணி ஜலிச்சு வச்சுக்கணும். அரை சிட்டிகை எடுத்துக்கலாம். அதில் 2 ஏலக்காய் தட்டி போடாமல் நைஸாக பொடி பண்ணி போடணும். இந்த பட்டை பொடியில் நோய் எதிர்ப்பு ஆற்றல் நிறைய இருக்குது, ஆன்டி வைரல் எஃபெக்ட் இருக்குது. இதோடு கூட 5 கிராம் அளவுக்கு சுத்தமான மஞ்சள் பொடி, இந்த கொம்பு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வாங்கி கூட நம்ம அரைச்சி வச்சு பயன்படுத்தலாம். 200 மில்லி பாலில் மஞ்சள் பொடியை போட்டு காய்ச்சி அதோட ஏலக்காய் பொடி, பட்டைப்பொடி 3ஐயும் கலந்து கொதிக்க வச்சாக்கா அது மருந்தாக மாறுது. இனிப்பு வேணும்னா பனங்கற்கண்டு, பனவெல்லம், சுத்தமான தேன் ஏதாவது சேர்த்துக்கலாம். வெறுமனே குடிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த சீசன் முழுவதும் டெய்லி எடுத்துக்கலாம். டயபிட்டிஸ் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க வேணால் இந்த பனவெல்லமோ தேனோ தவிர்த்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா மஞ்சள், பட்டை இது 2லேயும் இந்த டயபிட்டிஸ் இருக்கிறவங்களுடைய சுகர் லெவலை குறைக்குதுன்னு ரிசர்ச் சொல்கிறது. பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ப்ராப்ளம் எதுவும் இல்லாதவங்களும், எனக்கு டயபிட்டிஸ் இல்லை, இதெல்லாம் எதுவுமே இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், சளி கிளி இல்லை அப்படின்னா கூட நம்ம கண்டிப்பாக இந்த சீசனில் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா நோய் எதிர்ப்பு ஆற்றல் ரொம்ப தேவை இந்த சீசனில். அதனால் நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அடுத்தது வாந்தி, குமட்டல். வாந்தி வர்ற தன்மையை குறைக்க இஞ்சி ஒரு அற்புதமான மருந்து. இது அறிவியல் பூர்வமாக நிரூபிச்சிருக்காங்க. வாந்திங்கிறது மூளையிலேருந்து வரக்கூடிய ஒரு விஷயம். பக்க விளைவு இல்லாமல் வாந்தியை இந்த இஞ்சி கட்டுப்படுத்துதுன்னு நியூயார்க் சயின்ஸ் அகாடமி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இஞ்சி துவையல், இஞ்சி சாறு எடுத்து கஷாயம் பண்ணி குடிக்கலாம். துளசி சாறும் தேனும் கலந்து குடிக்கலாம். வயிற்றுப்போக்கு, இதுவும் இந்த மழை வெள்ளம் காலத்தில் ஈஸியாக வந்துடுது. இதுக்கு பெஸ்ட்டு ஓஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய மருந்து, மிக அற்புதமான மருந்து. அது கடையிலேருந்து வாங்கின்னு வந்து நம்ம தயார் பண்ணலாம். அது சின்ன பேக்கெட்டாக இருந்ததுன்னா 200 மில்லி லிட்டர் தண்ணியில் போடணும். பெரிய பேக்கெட்டாக இருந்தால் 1 லிட்டர் தண்ணி. இந்த தண்ணியோட அளவு கட்டாயம். 1 லிட்டர் தண்ணி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதில் கலந்து வச்சுட்டு குடிக்கலாம். சரி, நைட் டைமில் இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சுடுத்து, கையில் ஓஆர்எஸ் இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா, அதுக்கு நம்ம எப்படி பண்ணலாம்? வீட்டில் நம்ம வீட்லேயே இருக்கிற மருந்துங்க பொருள்களை வச்சு நாம் செஞ்சுக்கலாம். என்ன பொருள் அது? 1 லிட்டர் தண்ணி, சுத்தமான தண்ணி, 1 கைப்பிடி அளவு சர்க்கரை, 2 பிஞ்ச் உப்பு. தண்ணி 1 லிட்டர் கரெக்டாக இருக்கணும். அந்த தண்ணியில் இந்த சர்க்கரை உப்பு கலந்து வச்சுண்டு அதை குடிச்சுட்டே வந்தோம்னா பேதி நிற்க ஆரம்பிக்கும். வாந்திக்கு கூட மிகச்சிறந்த மருந்து. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடித்ததும் கரண்டியால் மசிச்சா பவுடர் ஆகிடும். 1 கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கொதித்து 1/4 கிளாஸாக சுண்டினதும் வடிகட்டி குடித்தா 2 வேளையிலேயே பேதி நின்றுடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழைக்காலத்தில் எல்லா தொற்று வியாதியும் ஈஸியாக வந்துடும். வெறும் காலோடு நடக்க வேண்டாம், செப்பல் போட்டுக்குங்க. மழையால் எல்லா தண்ணியும் ஒன்றா கலந்துடுச்சு. கொதித்து ஆறின தண்ணி குடிங்க. முடிஞ்சதை சமைச்சு சூடாக சாப்பிடுங்க. இந்த மழை வெள்ளத்தில் நாம்ளும் கொஞ்சம் அவேர்னஸோடு இருக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட் அண்ட் ஷேர். பி ஹாப்பி, பி சேஃப். நன்றி, வணக்கம்.